ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு ராம்பர்ட்ஸ் ஃபார்ம். இன்றைக்கி நம்ம வேலூரில் இருக்கக்கூடிய விக்னேஷ் அக்வேரியமை விசிட் பண்ண போகிறோம். விக்னேஷ் அக்வேரியத்தோட லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ஷாப் கரெக்டாக எங்கே இருக்குன்னா, வேலூர் ஆர்னி ரோட்டில் இருக்கக்கூடிய ஜெய முருகன் தேட்டர் நியரில் இருக்குது. ஷாப்போட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பஜ்ஜிஸ், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், காக்டெயில், அப்புறம் ஃபின்ச்சஸ், இந்த வெரைட்டிஸான பேர்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸஸ்லாம் நான் லேட்டர் வந்து சொல்கிறேன் இதே வீடியோவில். ஷாப்போட என்ட்ரன்ஸில் பாருங்கள், ஃப்ளவர் அண்ட் ஃபிஷ்ஷஸ் வச்சுருக்காங்க. இதோட ஆரம்ப ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெட் ட்ராகனில் 1200 ருபீஸ்லேருந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் லைனட் கோல்ட் ஃபிஷ் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் பேர் சொல்லியிருந்தாங்க. இங்கே கொஞ்சம் கொய் கார்ப்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸில் ஒரு பேர் இருக்குது, 60 ருபீஸில் இருக்குது, அப்புறம் 180ஸில் ஒரு பேர் இருக்குது. இந்த டேங்க்கில் பாருங்கள், கொஞ்சம் டைகர் ஷார்க்ஸ் இருக்குது. இதில் அல்பினோவும் இருக்குது, நார்மல் டைகர் ஷார்க்ஸும் இருக்குது. இதில் கொஞ்சம் பிளாக் கோல்டு இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 40லேருந்து 80 வரைக்கும் இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த டேங்க்கில் பாருங்கள், கொஞ்சம் சிச் வெரைட்டி ஃபிஷ்ஷஸ் இருக்குது. இந்த டேங்க்கில் ஃபயர் ஆஸ்கர் இருக்குது. இந்த டேங்க்கில் பாருங்கள், சில்வர் ஷார்க்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ். இந்த டேங்க்கில் கொஞ்சம் ரோசி பாப்ஸ் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் 20 ருபீஸ் பேர். இந்த டேங்க்கில் பாருங்கள், கொஞ்சம் மோலிஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 30 வரைக்கும் பேர். இந்த டேங்க்கில் பாருங்கள், கொஞ்சம் கேட் ஃபிஷ்ஷஸ் இருக்குது. இதில் கொஞ்சம் கோரா ஃபிஷ்ஷஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் 30 ருபீஸ். இங்கே கொஞ்சம் நார்மல் கோல்ட் ஃபிஷ்ஷஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் 30 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே கொஞ்சம் பீட்டா ஃபிஷ்ஷஸ் வச்சுருக்காங்க, அதாவது ஃபைட்டர் ஃபிஷ். இதோட ப்ரைஸ் 40 ருபீஸ்லேருந்து 180 ருபீஸ் வரைக்கும் இருக்குது. இந்த டேங்க்கில் கொஞ்சம் விடோஸ் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் பேர். இந்த டேங்க்கில் கொஞ்சம் ரெயின்போ ஷார்க்ஸ் அண்ட் ரெட் ஷார்க்ஸ் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் பேர். இந்த டேங்க்கில் கொஞ்சம் சி ஏஞ்சல்ஸ் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 180 ருபீஸ் பேர். இங்கே கொஞ்சம் ரெட் கேப்ஸ் இருக்குது. கப்பீஸோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 50 ருபீஸ் வரைக்கும் பேர் இருக்குன்னு சொன்னாங்க. இங்கே கொஞ்சம் ஆல்பினோ ஆஸ்கர்ஸ் இருக்குது. இங்கே இருக்கிற ஃபைட்டர் ஃபிஷ்ஷஸ்லாம் பாருங்கள், ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. இங்கே கொஞ்சம் ஃபீமேல் ஃபைட்டர்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒன்றாவே விடலாம், சண்டை போட்டுக்காது.
இந்த ஷாப்பில் மேக்ஸிமம் ஃப்ளவரான் ஃபிஷஸ் நிறையா இருக்குது. ஸ்மால் ஃப்ளவரானோட ப்ரைஸஸ் என்னன்னு கேட்டேன். 1 இன்ச் ஃப்ளவரான், 1 இன்ச்சுக்கு மேலே இருக்க ஃப்ளவரான் பார்த்தீங்கன்னா 150 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும் இருக்குதுன்னாங்க. ஃபீமேல் ஃப்ளவரானோட ப்ரைஸ் கேட்கும்போது 300 ரூபாலேருந்து 400 ரூபா வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே கொஞ்சம் கப்பீஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஃப்ளவரானோட ப்ரைஸஸ் கேட்கும்போது ரெட் ட்ராகன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200 ருபீஸ் சொன்னாங்க. மேக்மா ஃப்ளவரானோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பிக் ஹெட் வச்சது பார்த்தீங்கன்னா 1800 ருபீஸ் சொன்னாங்க. தாய் சில்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2500 ருபீஸ் சொன்னாங்க. இங்கே ஃபிஷ் டேங்கோட அக்சசரிஸ் வச்சுருக்காங்க. ஃபிஷ் நெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 120 ருபீஸ் வரைக்கும் இருக்குது. அப்புறம் ஃபிஷ் ஃபுட்டோட ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா 10 ருபீஸில் ஆரம்பித்து 400 ருபீஸ் வரைக்கும் வருது. ஃப்ளவரானோட ஃபுட் தான் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி. எக்ஸோ பிராண்ட் வந்து 400 ருபீஸ் வருது. இங்கே ஃபிஷ் டேங்க் டெக்கரேஷனுக்காக ஸ்டோன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ்லேருந்து 100 ருபீஸ் வரைக்கும் வருது. பர் கேஜியோட ப்ரைஸ் தான் இது. ஸ்டோனோட குவாலிட்டியை பொறுத்து ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் மாறுது. இந்த நெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஃபிஷ் ஹேண்டில் பண்ணுறதுக்காக. இங்கே பேர்ட்ஸோட ஆட்டோமேட்டிக் ஃபீடர்ஸ் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ்லேருந்து 60 ருபீஸ் வரைக்கும் வருது. இங்கே ஃபிஷ்ஷஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய மெடிசன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் 15 ருபீஸ்லேருந்து 20 ருபீஸ் வரைக்கும் தான். இங்கே பேர்ட்ஸ்க்கான ஃபீடர் கப்ஸ் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் 15 ருபீஸ்லேருந்து 60 ருபீஸ் வரைக்கும் வருது. இங்கே ஃபிஷ் டேங்கில் வைக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ், அப்புறம் பின்னாடி ஒட்டக்கூடிய பேக்ரவுண்ட்ஸ், அப்புறம் ஏர் ஸ்டோன்ஸ் அதெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் ஃபின்ச்சஸோட நெஸ்ட் பாக்ஸ் வச்சுருக்காங்க. இது ஃபின்ச்சஸ் ப்ரீடிங்காக யூஸ் பண்ணக்கூடிய நெஸ்ட் பேஸ்கெட். இது பேர்ட்ஸ்க்கான சீட் மிக்சர். இது ஃப்ளவரானுக்கு கொடுக்கக்கூடிய அம்பி ஹெட் ஃபுட். இது ஃபுட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ளவரானோட ஹெட் வந்து நல்ல க்ரோத்தாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ். இவங்கக்கிட்ட இம்போர்ட்டட் கேஜஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250லேருந்து 1000 ருபீஸ் வரைக்கும் இருக்குது. இவங்க பண்ணி தர ஃபிஷ் டேங்கோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 180 ருபீஸ். அதுக்கான டாப் பார்த்தீங்கன்னா வெறும் 80 ருபீஸ் தான், அதுவும் ஃபைபர் டாப். மினிமம் ரிக்யர்மெண்ட்டில் ஒரு டேங்க் ரெடி பண்ணுறவங்க தாராளமாக இந்த கடையில் வந்து டேங்க்கும் ப்ளஸ் வந்து அந்த செட்டப்பும் பண்ணலாம். இங்கே ஃபிஷ் டேங்கோட மோட்டர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நார்மல் மோட்டர் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் வருது. இப்போ ஃபில்டர் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ்லேருந்து மேக்ஸிமம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 ருபீஸ் வரைக்கும் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. வுட்டன் டாப்போட ப்ரைஸ் 290 ருபீஸ் 2 ஃபீட் டேங்க்கு.
நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்த மாதிரி பேர்ட்ஸோட ப்ரைஸ்லாம் லேட்டர் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ பேர்ட்ஸோட ப்ரைஸ்லாம் இப்போ சொல்கிறேன். பட்ஜஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300லேருந்து 350 ருபீஸ் வரைக்கும் தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபின்ச்சஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350லேருந்து 380 ருபீஸ் வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. காக்டெயிலோட ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா கிரேயில் 1200லேருந்து 1500 ருபீஸ் வரைக்கும் இருக்குது. லூட்டினோ காக்டெயில் 1600 ருபீஸ்லேருந்து 2200 ருபீஸ் வரைக்கும் இருக்குது. அல்பினோ காக்டெயில் அடல்ட் காக்டெயிலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4000 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆஃப்ரிக்கன் லவ்பேர்ட்ஸோட ப்ரைஸஸ் பற்றி பார்க்கலாம். பீச் ஃபேஸ்ட் ஆஃப்ரிக்கன் லவ்பேர்ட்ஸோட ப்ரைஸ் 1400லேருந்து 1600 ருபீஸ் வரைக்கும். லூட்டினோ லவ்பேர்ட்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2000லேருந்து 2300 ருபீஸ் வரைக்கும். ஃபிஷர் ப்ரைஸோட பார்த்தீங்கன்னா 2300லேருந்து 2600 வரைக்கும். அதே தான் ப்ளூ மாஸ்கோட ப்ரைஸும் 2300லேருந்து 2600 வரைக்கும். இப்போ நான் சொல்லியிருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோவை நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இன்னும் சில டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ராம் பேர்ட்ஸ் ஃபார்ம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.